வெல்கம் டு தமிழ் ஹெல்த் டிப்ஸ். என்னோட பேர் மனோ. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மருந்து மாத்திரைகளின்றி இருமலை போகக்கூடிய ஒரு அற்புதமான வழி பற்றி இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பலரும் அடிக்கடி இருமல் பிரச்சனையால் அவஸ்தைப்படுகிறார்கள். ஒருவருக்கு இருமல் அடிக்கடி வருவதற்கு சுவாச பாதையில் சளி அதிகமாக தேங்கி இருப்பது தான் காரணம். இந்த இருமலை போக்குவதற்கு பலரும் கண்ட மருந்துகளை வாங்கி குடிப்பார்கள். என்னதான் மருந்தாக இருந்தாலும் அவற்றில் சாயங்களும் பதப்படுத்தப்பட்ட உட்பொருட்களும் சேர்க்கப்பட்டிருப்பதால் அவற்றை குடிப்பதால் பக்க விளைவுகள் சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த வீடியோவில் மருந்து மாத்திரைகள் எதுவுமே இல்லாமல் இருமலை போக்கும் சில இயற்கையான வழிகள் என்னென்ன அப்படின்னு கொடுத்துருக்கோம். இதை பின்பற்றி வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக சளி வெளியேறி அடிக்கடி வரும் இந்த இருமல் தொல்லையிலிருந்து விடுபட முடியும். முதலாவதாக எலுமிச்சை, இஞ்சி, தேன் கலந்த டீ. இந்த எலுமிச்சை, இஞ்சி, தேன் கொண்டு தயாரிக்கப்படும் டீயை இருமலால் அவஸ்தைப்படுபவர்கள் குடித்து வந்தால் அதில் உள்ள மருத்துவ குணங்கள் தொண்டையில் உள்ள தொற்றுகளை குறைத்து சளியை வெளியேற்றி சளி சவ்வுகளை பாதுகாப்புடன் வைத்துக் கொள்ளும். அடுத்ததாக ஆப்பிள் சீடர் வினிகர் மற்றும் தேன். இந்த ஆப்பிள் சீடர் வினிகரை நீரில் சேர்த்து அத்துடன் தேன் கலந்து குடிக்க வேண்டும். இதனால் இந்த ஆப்பிள் சீடர் வினிகரானது pH அளவை சீராக்கும். மேலும் தேனானது சளி சவ்வுகளை பாதுகாக்கும். அடுத்ததாக பட்டை. ஒரு பாத்திரத்தில் நீரை ஊற்றி அதனுடன் மஞ்சள் தூள், பட்டை மற்றும் மிளகுத்தூள் சேர்த்து நன்கு கொதிக்க வைத்து அந்த நீரை வடிகட்டி வெதுவெதுப்பானதும் தேன் கலந்து குடித்தால் இருமல் உடனடியாக நின்றுவிடும். அடுத்ததாக மூலிகை தேநீர். மூலிகை தேநீரான தைம் டீ மற்றும் அதிமதுர டீ போன்றவற்றில் சளியை வெளியேற்றும் பண்புகள் மற்றும் ஆன்டிபாக்டீரியல் பண்புகள் அதிகமாக இருக்கிறது. இவை இருமலின் தீவிரத்தை குறைக்கும். இருமல் அதிகமாக இருக்கும்போது நீர் அல்லது பானங்களை அதிகமாக குடிக்க வேண்டும். அதிலும் வெதுவெதுப்பான நிலையில் உள்ள நீர் அல்லது பானங்களை குடித்தால் சளி உற்பத்தி குறையும். இருமல் இருந்தால் பலரும் குளிப்பதை தவிர்ப்பார்கள். ஆனால் இருமல் இருக்கும்போது வெதுவெதுப்பான நீரில் குளிப்பதன் மூலமாக சுவாச பாதைகள் வறட்சி அடைவது தடுக்கப்பட்டு இருமல் வருவது நீங்கிவிடும். அடுத்ததாக குளிர்ச்சியான உணவுப் பொருட்கள். இருமல் இருக்கும்போது குளிர்ச்சியான உணவுப் பொருட்களை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் இது சுவாச பாதைகளை வறட்சியடைய செய்து தொற்றுகள் மேன்மேலும் தீவிரமாவதை தடுக்கும். சளி அதிகமாக இருந்தால் சிட்ரஸ் பழ சாறுகள் மற்றும் கார்பனேட்டட் பானங்கள் குடிப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இவற்றில் உள்ள அமிலம் மற்றும் சோடாவானது சளி உற்பத்தியை தூண்டி இருமலை மென்மேலும் அதிகரிக்கும். இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் அப்படி நம்புறேன். இது போன்ற மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காம இந்த தமிழ் ஹெல்த் டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.